வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களில் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி கனமழை பெய்யக்கூடும், 122 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களில் கட்டாயம் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்துலாம், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை பற்றி பல்வேறு முக்கிய செய்திகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் சென்னை உட்பட பல பகுதியில் கடந்த சில நாட்களாக மிதமான மழை முதல் கனமழை கொட்டி தீர்த்து வந்துட்டு இருக்கு. குறிப்பாக கடந்த 122 ஆண்டுகள் இல்லாத அளவிற்கு கனமழை கொட்டி தீர்த்துள்ளதாக சொல்ல போகிறாங்க. அதே போன்று தென்மேற்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில், அதாவது செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை பெய்துள்ளது. ஆனால் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் எல்லாமே கட்டாயம் வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் அதிதீவிர கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சொல்ல போகிறாங்க. குறிப்பாக தென்மேற்கு பருவமழை பார்க்கும்போது 120 ஆண்டுகள் இல்லாத அளவிற்கு மழை பெய்துள்ளதாக சொல்ல போகிறாங்க. இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில், அதாவது வடகிழக்கு பருவமழை காரணமாக 88% முதல் 112% வரைக்கும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தற்போது இந்திய வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் தற்போது பார்க்கலாம். தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். குறிப்பாக நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய 5 மாவட்டங்கள் மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்களும் கட்டாயம் நாளை நாட்கள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை நாட்களுக்கு பிறகு அக்டோபர் மாதம் 3 முதல் 5ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் கூறப்பட்டுள்ளது. நாளை நாட்கள் தலைநகர் சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்துக்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை: நாளை நாட்கள் குமரிக்கடல் பகுதி, மன்னார் வளைகுடா மற்றும் அதனையொட்டிய தென் தமிழக கடலோர பகுதியில், லட்சத்தீவு பகுதியில், தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் கடலோர பகுதியில், சுற்றுவட்டார பகுதியில் 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில், இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றால் மீனவர்கள் அப்போதைக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டன. நன்றி, வணக்கம்.